ஒரு சீன்ல டாக்டர் ஒரு பிரெக்னன்ட் லேடியோட வயித்துல ஸ்டெதஸ்கோப் வச்சு அவங்க காதுல இதை மாட்டி அவங்க குழந்தையோட ஹார்ட் சவுண்ட் அவங்கள கேட்க வைப்பாங்க. அது வந்து பாசிபிளா? நம்மளும் பண்ணி பார்க்கலாமா? கண்டிப்பா பண்ணி பார்க்கலாம். ஸோ எந்த டைம்ல குழந்தையோட சவுண்ட் வந்து கேட்க ஆரம்பிக்கும்னா 13 வாரத்துக்கு அப்புறம் கேட்க ஆரம்பிக்கும். யூஸ்வலா நீங்க கேட்கணும்னா 4 to 5 months அப்புறம் கேட்க பாருங்க. ஸோ அது எப்படி கேட்கறது அப்படின்னா ஒரு 500 வேலை ஒரு செத்தை வாங்கிக்கோங்க. உங்க தொப்புளுக்கு கீழே செத்தை வச்சு பாருங்க. யூஸ்வலா தொப்புளுக்கு தொடைக்கு நடுவுல அந்த ஹார்ட் சவுண்ட் கேட்க வாய்ப்பு இருக்குது. குழந்தை ஓரளவு வளர்ந்ததுக்கு அப்புறம் குழந்தையோட முதுகு உங்களால தொட்டு பார்க்க முடியும்னா குழந்தையோட முதுகுல நீங்க வச்சு பார்க்கலாம்.